Hi all, welcome to our channel Walk by Samaya. Actually இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ இந்த சேனலில். இன்னும் நிறைய ஐடியாஸ் இருக்குது, அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு நீங்கள் தான் எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். ஸோ சப்ஸ்கிரைப் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அகாரோ ஹேர் ப்ளோயரோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ லெட்ஸ் கோ ஃபார் த ரிவ்யூ. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். ஆக்சுவலி இது ஒரு ப்ரொஃபஷ்னல் ஹேர் ட்ரையர். இந்த ஹேர் ட்ரையரை யூஸ் பண்ணி வீட்டிலே சலூன் ஸ்டைலிங் கொண்டு வரலாம். இந்த பேக்கோட 3 நாசில்ஸ் வருது அண்ட் 1 ஹேர் ப்ளோயர் வருது அண்ட் 1 டெமோ ஷீட் கொடுத்துருப்பாங்க. இந்த டெமோ ஷீட்டில் என்ன எப்படி யூஸ் பண்ணணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுதான் அந்த டெமோ ஷீட். இந்த ஹேர் ப்ளோயர் வந்து கேட்சியாக இருக்கும். இதில் 3 பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒயரோட குவாலிட்டியும் நல்லா இருக்குது. இதுதான் இந்த டிஃப்யூசர். இது டீடாங்கிளிங் கோம் அண்ட் இது ப்ளோ பண்ணுறதுக்கான நாசில். ஆக்சுவலி இந்த நாசில் வந்து ப்ளோ ட்ரை பண்ணுறதுக்கான நாசில். ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கலாம் இதை யூஸ் பண்ணி. அண்ட் செகண்ட் ஒன் வந்து டீடாங்கிளிங் கோம். சிக்கு இருந்தால் ஈஸியாக ரிமூவ் ஆகிடும் இதை யூஸ் பண்ணிங்கன்னா. அண்ட் தேர்ட் ஒன் வந்து டிஃப்யூசர். இதை யூஸ் பண்ணி நீங்கள் கேர்ள்ஸ் அட்டைன் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஜஸ்ட் இதை இன்சர்ட் பண்ணால் ஃபிக்ஸ் ஆகிடும். ஜஸ்ட் புல் பண்ணால் ரிமூவ் ஆகிடும். ஈஸியாக பண்ணிக்கலாம். இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பற்றி சொல்லணுன்னா இதோட வாட் வந்து 2000 வாட் அண்ட் இதில் 3 பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து கூல் ஷாட் பட்டன் அண்ட் செகண்ட் ஒன் வந்து ஸ்பீட் பட்டன் அண்ட் தேர்ட் ஒன் வந்து டெம்பரேச்சர் ஸ்விட்ச். ஃபஸ்ட்டு கூல் ஷாட் பட்டன் வந்து ப்ளோ ட்ரைக்காக யூஸ் பண்ணலாம். செகண்ட் ஸ்பீட் ஸ்விட்ச் வந்து அதோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். தேர்ட் அந்த டெம்பரேச்சர் ஸ்விட்ச் யூஸ் பண்ணி ஹாட் ஏர், வார்ம் ஏர், கூல் ஏர் வர வைக்கலாம். கூல் ஏரில் நீங்கள் ப்ளோ ட்ரை பண்ணால் ரொம்ப நல்லது. இந்த ஹேர் ப்ளோயர் கூட ஒரு பேடல்டு ப்ரஷ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 199. இதுவும் அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். இது கூட ஒரு 3 to 4 காம்ஸ் வந்துருந்துச்சு. நீங்கள் சலூன் ஸ்டைலிங் பண்ணோன்னா இந்த பேடல் ப்ரஷ் யூஸ் பண்ணி பண்ணுறப்ப ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணலாம். இந்த ஹேர் ப்ளோயருக்கான ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கான டெமோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது கிளியராக இல்லைன்னா அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.